Dear students, today we will see second term portion, fifth unit, basis of classification in seventh standard science. Okay, after learning this lesson, you can achieve the knowledge of what are invertebrates and what are all the general characters of invertebrates. And what are vertebrates and what are all the general characters, and also you will know about classification of plants and what is dichotomous classification. Now we will move on to introductory part of this basis of classification. Why we have to classify the organisms? Okay, before going into that, if you look at the grocery shop, medical shop, bakery, library and so on, in that all the things are arranged systematically. Why in these grocery shop, medical shop and bakery, library and all, the things are arranged in systematic manner means to sort out easily. Okay, if you want to take any book from the library or if you want to take any cereal from the grocery shop or if you want to pick up any medicine or syrup from that medical shop, it is easy if they are arranged systematically. Okay, so likewise all the organisms present on this earth also arranged systematically. Okay, this is the basic thing for classification. Okay, if you want to know about any organism easily means it is possible only if we arrange all the organism in certain systematic manner. Okay, so if you are taking on this birth means it is estimated that about 8.7 million species of living organisms are identified till now. Okay, so evlo organisms vanda nama identify panni name panni vechirukona 8.7 million species athana uyirinangala identify panni vechirukom. In order to know about the behavior and relationship among organisms that they are known, the biologists have classified them into two broad groups. Okay, so in the 8.7 million species, biologists enna pannirukanga na, they have grouped into two main categories. One is plants and other one is animals. So grouping of living organism based on the common character or feature, okay, common feature is known as biological classification. Okay, what is biological classification? The living organisms based on their common character is grouped into, okay, various types is called biological classification. Okay, in your textbook they have listed the things present in your classroom. Home means so many furnitures, so many things present around you. Okay, if you observe all those things means those things are broadly classified into two things. Okay, two groups. என்ன ரெண்டு குரூப்பாக நீங்கள் பிரிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஒன் இஸ் லிவிங் திங்ஸ் அண்ட் அதர் ஒன் இஸ் நான் லிவிங் திங்ஸ். ஓகே, உங்கள் வீட்டை சுற்றியோ இல்லை உங்கள் சரௌண்டிங்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, யூ கேன் அப்சர்வ் ஸோ மெனி திங்ஸ். செடி இருக்கும், மரம் இருக்கும், ஓகே, பறவை இருக்கும், ஸ்டூல்ஸ் இருக்கும், ஃபர்னிச்சர்ஸ் இருக்கும், மற்ற உடன் பார்ட்டிகல்ஸ் இருக்கும், பேப்பர் இருக்கும், பென் இருக்கும், ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் இருக்கும். So all these things
இஃப் யூ ஆர் கிளாஸிஃபை இன் டு குரூப்ஸ் மீன்ஸ் மெயினாக வந்து நீங்கள் என்னவா கிளாஸிஃபை பண்ணிக்கலாம்னா, யூ கேன் கிளாஸிஃபை இன் டு டூ குரூப்ஸ். ஒன் இஸ் லிவிங் திங், உயிருள்ள இருக்கிறது, இன்னொன்று நான் லிவிங் திங், உயிரற்ற திங்ஸ்னு சொல்லிட்டு ரெண்டு குரூப்பாக பிரிச்சுக்கலாம். ஓகேவா? அதே வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் பிரிக்கிறதுனாக்கா, உட்டாலான திங்ஸ் எது, மெட்டல்ஸாலான திங்ஸ் எதுன்னு சொல்லிட்டு நான் லிவிங்கை பிரிக்கலாம். லிவிங் திங்ஸ் எடுத்துக்கிட்டோம்னாக்கா பிளான்ஸ் எது, அனிமல்ஸ் எதுன்னு பிரிக்கலாம். சப்போஸ் உங்கள் வீட்டை சுற்றி நிறைய மரம் செடிகள்லாம் இருந்ததுன்னா அதை பிளான்ட் குரூப்லேயும், பறவைகள் இருக்குது, அனிமல்ஸ் இருக்குது, நாய் இருக்குது, பூனை இருக்குது, எலி இருக்குது, அந்த மாதிரி பார்த்திங்கனாக்கா அதை வந்து லிவிங் திங்ஸ்லேயும் அனிமல்ஸ்லேயும் நாம் கொண்டு வந்துடலாம். ஸோ திஸ் இஸ் த கிளாஸிஃபிகேஷன். இந்த தான் நாம் என்னென்னு சொல்கிறோன்னா கிளாஸிஃபிகேஷன். எதை வச்சு கிளாஸிஃபை பண்ணுறோம்? பேஸ்ட் ஆன் ஒன் கேரக்டர். அந்த ஒன் கேரக்டர்ன்றது என்னென்னா உயிரோடு இருக்கிறது, உயிர் இல்லாதது. ஸோ பேஸ்ட் ஆன் சர்டன் கேரக்டர்ஸ் வி ஆர் குரூப்பிங் த திங்ஸ் இன் டு டிஃப்ரெண்ட் குரூப்ஸ் இஸ் கால்ட் அஸ் கிளாஸிஃபிகேஷன். ஓகேவா? அப் டு திஸ் ஐ ஹோப் யூ ஹாவ் அண்டர்ஸ்டாண்ட். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் இஸ் வாட் இஸ் டைகாட்டமஸ் கீ. ஓகே, டைகாட்டமஸ் கீ, டைகாட்டமஸ் கீ மீன்ஸ் இட் இஸ் அ டூல் யூஸ்டு டு கிளாசிஃபை த ஆர்கானிசம் பேஸ்ட் ஆன் தர் சிமிலாரிட்டிஸ் அண்ட் டிஃப்ரென்சஸ். ஸோ சிமிலாரிட்டின்றது ஒன்று, டிஃப்ரென்சஸ்ன்றது ஒன்று. சிமிலாரிட்டினா சேமாக இருக்கக்கூடிய சில கேரக்டர்ஸ், டிஃப்ரென்சஸ்னால் வேறுபட்டு இருக்கக்கூடிய கேரக்டர்ஸ். ஒன்று இஸ் ஃபீச்சர்ஸ் ஆஃப் டைகாட்டமஸ் கீ, ஃபீச்சர்ஸ் ஆஃப் டைகாட்டமஸ் கீ. ஸோ அ சிங்கிள் ஃபீச்சர் தட் டிஃப்ரென்ஷியேட் அ குரூப் ஈஸிலி. ஒரு ஃபீச்சரை வச்சு நம்ம முதல்ல என்ன பண்ணலாம், ஒரு குரூப்பை ஈஸியாக பிரிக்கலாம். ஐ டோல்ட் யூ தட் ஆல் த லிவிங் ஆர்கானிசம்ஸ் ஆர் கிளாஸிஃபைட் ஆன் த பேசிஸ் ஆஃப் ஒன் கேரக்டர், தட் இஸ் பிளான்ட்ஸ் அண்ட் அனிமல்ஸ். தட் ஒன் கேரக்டர் இஸ் செலக்டட் டு செப்பரேட் த குரூப்ஸ் ஆஸ் ப்ரெசன்ட் ஆர் ஆப்சண்ட். இன்னும் ஒரு கேரக்டரை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், ப்ரெசன்ட் ஆகிருக்கிறதையும் ஆப்சண்ட் ஆகிருக்கிறதையும் வச்சு அகெயின் வி கேன் செப்பரேட் த டூ டிஃப்ரெண்ட் குரூப்ஸ். தட் இஸ் இஃப் யூ ஆர் டேக்கிங் தட் கிளாஸிஃபிகேஷன் ஆஃப் அனிமல்ஸ் மீன்ஸ், அனிமல்ஸ்னு எடுத்துட்டோம்னாக்கா சர்டன் அனிமல்ஸ் ஆர் ஹேவிங் பேக் போன் அண்ட் சர்டன் அனிமல்ஸ் ஆர் நாட் ஹேவிங் தட் பேக் போன். ஸோ பேஸ்ட் ஆன் திஸ் கேரக்டர் த அனிமல்ஸ் ஆர் கிளாஸிஃபைட் இன் டு வெர்டிப்ரேட்ஸ் அண்ட் இன்வெர்டிப்ரேட்ஸ். Vertebrates means those animals are having backbones are called as vertebrates, and those are not having backbones are called as invertebrates. Okay, to continue the second step, until only one item will remain at the end. So in the madri over characters nama base panni we can classify the organism into different groups. Okay, if you are taking that ostrich, peacock, monkey, frog, toad, turtle, snake, shark, goldfish, tapeworm, ant, earthworm and leech. So if you are taking all these organisms means all these are comes under animals. ஒரு குரூப்பில் வந்துடும். அகெயின் இதில் இருக்கக்கூடிய சிமிலாரிட்டியும் டிஃப்ரென்சஸையும் வச்சு, சிமிலாரிட்டி மீன்ஸ் ஆல் தோஸ் ஆர் கால்ட் அஸ் அனிமல்ஸ். அனிமல்ஸை வச்சு நம்ம இது எல்லாத்தையும் அனிமல்ஸ்ன்னு சொல்லலாம். பட் டிஃப்ரென்சஸை வச்சு பார்த்தோம்னாக்கா இந்த அமாங் தீஸ் அனிமல்ஸ், ஆஸ்ட்ரிச், பீகாக், மங்கி இதெல்லாம் எடுத்துட்டோம்னா சிலதில் வந்து என்ன இருக்கும்னா பேக் போன் இருக்கும், சிலதில் வந்து பேக் போன் இருக்காது. ஏர்த் வார்மில் பேக் போன் கிடையாது, டேப் வார்மில் கிடையாது, லீச்சில் கிடையாது, ஆண்டில் பேக் போன் கிடையாது. ஸோ இந்த ஒரு டிஃப்ரென்சஸை வச்சு அகெயின் தீஸ் அனிமல்ஸ் ஆர் கிளாஸிஃபைட் இன்டு டூ குரூப்ஸ். அப்போது அனிமல்ஸ் ஹேவிங் பேக் போன்றத ஒரு குரூப்பும், அனிமல்ஸ் ஆர் நாட் ஹேவிங் பேக் போன்றது இன்னொரு குரூப்பாகவும் பிரிச்சிருப்பாங்க. அப்போது என்ன ரெண்டு குரூப் வருது, அனிமல்ஸ்க்கு கீழே வெர்டிப்ரேட்டட் ஒன்று வரும், இன்வெர்டிப்ரேட்ஸ்னு ஒன்று வரும். அண்ட் தென் நெக்ஸ்ட் வி வில் சி த பேசிஸ் ஆஃப் கிளாஸிஃபிகேஷன். கிளாஸிஃபிகேஷன் ஆஃப் லிவிங் ஆர்கானிசம் இஸ் மேட் ஆன் த பேசிஸ் ஆஃப் த characteristics of similarities and differences. Now we will see the classification of animals. If you look at this picture means you can observe two things, vertebrates nu one irukum, invertebrates nu irukum.
அப்போ அனிமல்ஸை ரெண்டு குரூப்பாக பிரிச்சுருக்காங்க. எதை எந்த டிஃப்ரென்ஸை பேஸ் பண்ணினா, அனிமல்ஸ் ஹேவிங் பேக் போன்னா வர்டிப்ரேட்டில் வந்துடும், அனிமல்ஸ் வித்தவுட் பேக் போன்னா இன்வர்டிப்ரேட்ஸில் வந்துடும். அகெயின் பேஸ்ட் ஆன் த டெம்பரேச்சர், டெம்பரேச்சரை வச்சு வர்டிப்ரேட்ஸ் அகெயின் கிளாஸிஃபைட் இன்ட்டு டூ குரூப்ஸு. டெம்பரேச்சர் ஜாஸ்தியாக இருந்தால், அதாவது நார்மல் டெம்பரேச்சராக இருந்ததுன்னா அதுக்கு வந்து வார்ம் பிளட்டட்னும் கோல்டு பிளட்டட்னும் பிரிச்சிருக்காங்க. ஓகேவா? அடுத்து வார்ம் பிளட்டட் அனிமல்ஸ்க்கு கீழே வந்து என்ன இருக்குன்னா, சர்டன் அனிமல்ஸ் ஹேவிங் ஹேர்ஸ் ஆன் தர் ஸ்கின், சர்டன் அனிமல்ஸ் ஆர் ஹேவிங் ஃபெதர்ஸ் ஆன் த ஸ்கின். ஸோ இந்த டிஃப்ரென்சஸை வச்சு எதுக்கெல்லாம் ஹேர்ஸ் இருக்குதோ அதை மேமல்ஸ்னும், எதுக்கெல்லாம் ஃபெதர்ஸ் இருக்கோ அதை பேர்ட்ஸ்னும் பிரிச்சிருக்கோம். அடுத்து கோல்டு பிளட்டட் ஆர்கானிசம்ஸ் மீன்ஸு, கோல்டு பிளட்டட் ஆர் அகெயின் டிவைசபிள் இன்ட்டு த்ரீ குரூப்ஸு. அதில் ஃபஸ்ட்டு, இஃப் த அனிமல்ஸ் ஆர் ஹேவிங் ஸ்கேல்ஸ் ஆன் தர் ஸ்கின் மீன்ஸ் தே ஆர் குரூப்ட் அண்டர் ஃபிஷ். ஓகே, வித்தவுட் ஸ்கேல்ஸ் மீன்ஸ் தே ஆர் குரூப்ட் அண்டர் ஸ்கேல்ஸ் இருக்கும், அண்ட் தே ஆர் நாட் ஓன்லி லிவிங் ஆன் தட் வாட்டர் மீன்ஸ், லிவிங் இன் த வாட்டர் மீன்ஸ் தே ஆர் குரூப்ட் அண்டர் ரெப்டைல்ஸு. வாட்டர் அண்ட் லேண்ட் லிவிங் ஆர்கானிசம்ஸ் மீன்ஸ் தே ஆர் கால்ட் அஸ் ஆம்ஃபிபியன்ஸ், பட் திஸ் ஆம்ஃபிபியன்ஸ் தே டோன்ட் ஹாவ் ஸ்கேல் ஆன் தர் ஸ்கின். ஸோ இதையெல்லாம் வந்து டிஃப்ரென்சஸாக வச்சு, ஒவ்வொரு ஆர்கானிசத்துக்கு இருக்க ஃபீச்சர்ஸை வச்சு ஆம்ஃபிபியன்ஸ், ரெப்டைல்ஸ், ஃபிஷஸ்ன்னு கோல்டு பாடி பிளட்டட் அனிமல்ஸையும், அடுத்து வார்ம் பிளட்டடை வந்து ஸ்கேல்ஸ் ஹேர்ஸை வச்சு மேமல்ஸ் பேர்ட்ஸ்னும் பிரிச்சுருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கனாக்கா இன்வர்டிப்ரேட்ஸ், இன்வர்டிப்ரேட்ஸ் அகெயின்ஸ் ஆர் டிவைட்ஸ் இன்ட்டு டூ டிஃப்ரெண்ட் டைப்ஸ். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, லெக்ஸை வச்சு, வித்தவுட் லெக்ஸ், கால்கள் இல்லாமல் இருக்கக்கூடியது, மூமெண்ட்டுக்கு கால் பயன்படுத்தாத உயிரினங்களை வித்தவுட் லெக்ஸ், அது வந்து வார்ம் லைக், நாட் வார்ம் லைக், ஃப்ளாட்டனாக இருக்கிறது இல்லை புழு மாதிரி இருக்கக்கூடியதுன்னு ரெண்டு டைப்பாக பிரிச்சுருக்காங்க. வித் ஜாயிண்டட் லெக்ஸ்னாக்கா, அதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, த்ரீ பேர்ஸ் ஆஃப் ஜாயிண்டட் லெக்ஸ் இருக்கிறத ஒரு குரூப்பாகவும், மோர் தேன் த்ரீ பேர்ஸ் இருக்கிறத இன்னொரு குரூப்பாகவும் பிரிச்சுருக்காங்க. த்ரீ பேர்ஸாக இருக்கிறதுக்கு எக்ஸாம்பிள் சொன்னோம்னா, ஆண்ட்டு, காக்ரோச்சு, அந்த பக்ஸ் எல்லாம், வண்டெல்லாம் இருக்கு இல்லையா அது. அடுத்து மோர் தேன் த்ரீ பேர்ஸ்ன்னு சொல்லி பார்த்தோம்னா, ஸ்கார்பியன், ஸ்பைடர், மில்லிபீடு, சென்டிபீடு, இதெல்லாம் வந்து இதில் வந்துடும். ஓகேவா? ஸோ கிளாசிஃபிகேஷன் ஆஃப் அனிமல்ஸ்னால், ஒவ்வொரு டிஃப்ரென்சஸை வச்சு தனித்தனியாக குரூப்பும், சிமிலாரிட்டியில் வச்சு அந்த ஆர்கானிசத்தை ஒரே குரூப்புக்குள்ளாரையும் கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? அரிஸ்டாட்டில் வாஸ் அ கிரீக் ஃபிலாசபர் அண்ட் திங்கர் ஹூ லிவ்ட் அபவுட் 2400 இயர்ஸ் அகோ. ஓகே, அரிஸ்டாட்டில் என்ன பண்ணார்னாக்கா, ஹீ நேம்டு, ஓகே, ஹீ குரூப்டு சர்டன் குரூப்பிங் சிஸ்டம். ஓகே, ஆர்கானிசத்தை வந்து குரூப்பிங் சிஸ்டமாக இவர் பிரிச்சிருக்காரு. அந்த குரூப்பிங் சிஸ்டம் வாஸ் ஃபாலோடு ஆல்மோஸ்ட் 2000 இயர்ஸ். அவரோட இறப்புக்கு பின்னாடி 2000 இயர்ஸாகவே வந்து இதை ஃபாலோ பண்ணிட்டு வராங்களாம். ஹி கிளாசிஃபைடு ஆல் த ஆர்கானிசம் இன்ட்டு அனிமல்ஸ் அண்ட் பிளான்ஸ். ஓகே, ஸோ இவர் என்ன மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுறாருன்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, தென் ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணிட்டாரு, பிளான்ஸு அனிமல்ஸுன்னு பிரித்தார். அதுக்கப்புறமா என்ன பண்ணாருனாக்கா, தென் ஈ கிளாசிஃபைடு அந்த பிளான்ஸையும் அனிமல்ஸையும் வித் பிளட்டுன்னு இருக்கிறது ஒன்று, வித்தவுட் பிளட்டுன்னு இருக்கிறது ஒன்று பிரித்தார். தென் ஈ கிளாசிஃபைட் தட் ஆர்கானிசம் இன்ட்டு த்ரீ பேசிஸில் பிரிச்சிருக்காங்க. இதெல்லாம் வாக்கர், நடக்கக்கூடிய ஆர்கானிசம், ஃப்ளையர்ஸ், பறக்கக்கூடிய ஆர்கானிசம், ஸ்விம் பண்ணக்கூடிய ஆர்கானிசம் சொல்லிவிட்டு அகெயின் ஹி குரூப்ட் இன்ட்டு த்ரீ. ஸோ இது எல்லாமே வந்து யார் கண்டுபிடிச்சது, அரிஸ்டாட்டில் கண்டுபிடிச்சி சொன்னது. ஓகே, நம்ம இப்போ இன்வர்டிப்ரேட்ஸில் இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட் ஃபைலத்தில் என்னென்ன கேரக்டர்ஸ் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ இன்வர்டிப்ரேட்ஸ்ன்னு எடுத்துட்டோம்னா, அதில் மொத்தம் எத்தனை ஃபைலம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, மொத்தம் வந்து உங்களுக்கு 9 ஃபைலம் இருக்குது. ஓகேவா? ஃபஸ்ட்டு ஃபைலம் வந்து இட் இஸ் கால்ட் அஸ் ப்ரோட்டோசோவா. எக்ஸாம்பிள் ஃபார் திஸ் ப்ரோட்டோசோவா இஸ் அமீபா, யூக்ளினா அண்ட் பாரமிஷியம். ஸோ இந்த ப்ரோட்டோசோவாவில் இருக்கக்கூடிய காமன் கேரக்டர் என்னன்னு பார்த்தோம்னா, மைக்ரோஸ்கோப்பிக்காக இருக்கும். மைக்ரோஸ்கோப்பிக், யூனிசெல்லுலார், சூடபோடியா, ஃப்ளஜெல்லா அண்ட் சீலியா ஃபார் லோக்கமோஷன், அண்ட் தே ரீப்ரொடியூஸ் பை ஃபிஷன் ஆர் கான்ஜிகேஷன் மெத்தட். மைக்ரோஸ்கோப்பிக்னாக்கா மைக்ரோஸ்கோப் மூலமாக பார்க்க முடியும், யூனிசெல்லுலார்னாக்கா யூனின்னா ஒரு செல் இருக்கக்கூடிய ஆர்கானிசம், சூடபோடியானா இதில் வந்து
எனக்கு ஃபால்ஸ் லெக்ஸ் தான் ப்ரெசன்ட் ஆகிருக்கும் ஃப்ளெஜெல்லா மூலமாக. ஃப்ளெஜெல்லானா இட் இஸ் நத்திங் பட் லாங் ஹேர் லைக் ஸ்ட்ரக்சர். சீலியான்றது மைன்யூட் ஹேர் லைக் ஸ்ட்ரக்சர். ஸோ திஸ் ஃப்ளெஜெல்லா அண்ட் சீலியா ஆர் யூஸ்டு ஃபார் லோக்கோமோஷன். இதில் ரீப்ரொடக்ஷன் எப்படி நடக்கும்னா ஃபிஷன், ஃபிஷன்னாக்கா ஸ்பிளிட்ஸ் இன்ட்டு டூ ஆர் கான்ஜுகேஷன் மெத்தடில் நடக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு ஃபைலம் எடுத்துட்டிங்கன்னா பொரிஃபெரா. எக்ஸாம்பிள் ஃபார் திஸ் இஸ் லியூகோசொலினியா, ஸ்பாஞ்சில்லா அண்ட் தென் சைகான். இந்த மூணும் இதுக்கு எக்ஸாம்பிளாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட ஜென்ரல் கேரக்டர்ஸ்ன்னு பார்த்தோம்னா மல்டி செல்லுலார். மல்டி செல்லுலார்னால் மெனி செல்ஸ் இருக்கும். ஸ்கெலிட்டன் ஃபார்ம்டு ஆன் ஸ்பிக்யூல்ஸ், அதோட ஸ்கின்னில் வந்து ஹார்டாக இருக்கக்கூடிய சப்ஸ்டன்ட். இப்போ ஸ்டார் ஃபிஷ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஹார்டாக சொர சொரன்னு இருக்குது இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஸ்கின் இதுக்கு ப்ரெசென்ட் ஆகிருக்கும். அதை வந்து நம்ம என்னென்னு சொல்கிறோம், ஸ்பிக்யூல்ஸ்னு சொல்வோம். இதில் ரீப்ரொடக்ஷன் எப்படி நடக்கும்னா ஏ செக்ஷுவல் மெத்தட்லேயும் செக்ஷுவல் மெத்தட்லேயும் ரீப்ரொடக்ஷன் நடக்கும். அண்ட் தென் தேர்டு ஃபைலம் இஸ் சிலன்ட்ரேட்டா. இஃப் யூஆர் டேக்கிங் த சிலன்ட்ரேட்டா மீன்ஸ் ஹைட்ரா, சி அனிமோன், ஜெல்லி ஃபிஷ் அண்ட் கோரல்ஸ் ஆர் த எக்ஸாம்பிள்ஸ். ஓகே, ஸோ இதோட ஜென்ரல் கேரக்டர்ஸும் இதுவும் என்னென்னு தான் மல்டி செல்லுலர் ஆர்கானிசம் தான். டிப்ளோபிளாஸ்டிக், செசைல் தனியாக இருக்கக்கூடியது, சாலிட்டரி ஆர் கொலோனியல் தனியாகவும் இருக்கும், ஏன்னா குரூப்பாகவும் சேர்ந்து இந்த ஆர்கானிசம்ஸ் இருக்கும். இதோட ரீப்ரொடக்ஷன் பார்த்திங்கனாக்கா ஏ செக்ஷுவல் அண்ட் செக்ஷுவல் மெத்தடில் ரீப்ரொடியூஸ் பண்ணும். அந்த நெக்ஸ்ட்டு ஃபைலம் ஃபோர்த்து ஃபைலம் இஸ் பிளாட்டி ஹெல்மின்தஸ். ஸோ பிளாட்டி ஹெல்மின்தஸ்ன்னு பார்த்தோம்னாக்கா இதில் ஃப்ளாட்டாக இருக்கக்கூடிய வார்ம்ஸ் எல்லாம் வரும். எக்ஸாம்பிள் பிளனேரியா, லிவர் ஃப்ளூ, பிளட் ஃப்ளூ, டேப் வார்ம் எக்ஸெட்ரா. இதோட ஜென்ரல் கேரக்டர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏ சீலோமேட்ஸ். ஏ சீலோமேட் மீன்ஸ் ஆப்சன்ஸ் ஆஃப் சீலோம், பாடி கேவிட்டி வந்து இதில் இருக்காது. தே யூஸ் டு லிவ் இன் பாரசிட்டிக் மோடு. பாரசிட்டிக் மோடுனாக்கா அதர் ஆர்கானிசத்தில் அட்டாச் ஆகி வாழக்கூடியது. ஹெர்மா ப்ராடக்ட் அனிமல். ஹெர்மா ப்ராடக்ட்னா பைசெக்ஷுவல்னு பேர். ஒரே ஆர்கானிசத்தில் மேல் ரீப்ரொடக்டிவ் ஆர்கனும் இருக்கும், ஃபீமேல் ரீப்ரொடக்டிவ் ஆர்கனும் இருக்கும். ஸோ திஸ் டைப் ஆஃப் ஆர்கானிசம் ஒன்லி வி யூஸ் டு கால்ட் அஸ் பைசெக்ஷுவல், ஆர் இன் சயின்ஸ் டேர்ம் இட் இஸ் கால்ட் அஸ் ஹெர்மா ப்ராடக்ட்னு சொல்கிறது. அந்த நெக்ஸ்ட் ஃபிஃப்த்து ஃபைலம் எடுத்துட்டோம்னா ஆஸ்கெல்மின்தஸ். ஆஸ்கெல்மின்தஸை இன்னொரு பேர் என்னென்னா நெமட்டோடான்னு சொல்லுவோம் இதை. ஸோ இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா அஸ்காரிஸ் லும்பிரிகாய்ட்ஸ். ஓகே, ஸோ இது வந்து அன்செக்மெண்டடாக இருக்கும், பாடியில் வந்து இந்த கோடு போட்ட மாதிரி டிவிஷன் இருக்காது. ஸோ இந்த அஸ்காரிஸ் வந்து மோஸ்ட்லி பாரசிட்டிக் மோட் ஆஃப் லிவிங். இதே மாதிரி இது வந்து ஏசெக்ஷுவல்லி ரீப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஆர்கானிசம். அண்ட் தென் சிக்ஸ்த் ஒன் இஸ் ஃபைலம் அனலிடா. அனலிடாக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து ஏர்த் வார்ம். மண்புழு பார்த்துருக்கீங்க இல்லையா, ஏர்த் வார்ம், நீரிஸ், லீச், அட்டைப்பூச்சின்னு சொல்கிறோமே, இது எல்லாம் எக்ஸாம்பிளாக சொல்லலாம். ஸோ இதோட ஜென்ரல் கேரக்டர்ஸ் வந்து ட்ரிப்ளோ பிளாஸ்டிக். ஓகே, பாடி கேவிட்டி வந்து மூணாக டிவைட் ஆகிருக்கும். அடுத்து செக்மெண்டட் பாடி, மோஸ்ட்லி ஹெர்மா ப்ராடக்ட். ஹெர்மா ப்ராடக்ட்னால் நான் சொன்னேன் பைசெக்ஷுவல்னு சொல்லிட்டு, சிலது வந்து யூனிசெக்ஷுவலாகவும் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஆர்த்ரோபோடா. ஆர்த்ரோபோடாக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து கிராப், ப்ரான், மெல்லிபீட், இன்செக்ட், ஸ்கார்பியன், ஸ்பைடர், இதெல்லாம் எக்ஸாம்பிளாக சொல்லலாம். ஆர்த்ரோ போடான்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா ஆர்த்ரோனா ஜாயிண்டட்னு அர்த்தம், போடானா லெக்ஸ்னு அர்த்தம். ஸோ த அனிமல்ஸ் ஆர் ஹேவிங் ஜாயிண்டட் லெக்ஸ் எல்லாம் இந்த குரூப்பில் வச்சுருப்பாங்க. ஸோ இதில் பாடி வந்து இட் ஷோ செக்மெண்டேஷன், செக்மெண்ட் இருக்கும், திக்கு க்யூட்டிக்கிள் இருக்கும். ஓகே, அந்த திக்கு க்யூட்டிக்கிள் தான் எக்ஸோஸ்கெலட்டனாக ஃபார்ம் ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் கிராப் எல்லாம் பார்த்தீங்கனாக்கா அதில் ஓடு மாதிரி இருக்குது இல்லையா, அதை தான் வந்து என்னென்னு சொல்கிறோன்னா கைட்டீனியஸ் க்யூட்டிக்கல்னு சொல்கிறோம். அதுதான் அதுக்கு எக்ஸோஸ்கெலிட்டனாக இருக்கிறது. அதே மாதிரி ஜாயிண்டட் லெக்ஸ் இருக்கும், யூனிசெக்ஷுவல், மேல் ஆர்கானிசம் தனியாக இருக்கும், ஃபீமேல் ஆர்கானிசம் தனியாக இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இட் ஷோஸ் செக்ஷுவல் டைமார்ஃபிசம்னு பேர். அந்த நெக்ஸ்ட்டு ஃபைலம் எயித்து ஃபைலம் இஸ் மொலஸ்கா. மொலஸ்கான்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா சாஃப்ட் பாடி ஆர்கானிசம்னு பேர் இதுக்கு. எக்ஸாம்பிள் கர்ட்டில் ஃபிஷ், ஸ்னெயில், ஆக்டோபஸ், இதெல்லாம் வந்து மொலஸ்காவில் சொல்லலாம். அண்ட் தென் ஏற்கனவே சொன்னால் இது சாஃப்ட் பாடின்னு சொல்லிட்டு பாடியில் வந்து செக்மெண்டேஷன் இருக்காது, மஸ்குலார் ஹெட்டு தான் இருக்கும். ஹெட்டே வந்து மசில்ஸில் தான் இருக்கும். மஸ்குலார் ஹெட், மஸ்குலார் ஃபுட் அண்ட் ஆல்சோ விசரல் மாஸ்ன்னு சொல்லிட்டு ப்ரெசென்ட் ஆயிருக்கும். ஸோ அந்த மொலஸ்காவில் வந்து என்ன பண்ணோன்னா இந்த பாடியே வந்து ஒரு மேண்டில்ன்ற சப்ஸ்டன்ஸை வந்து
செக்ரீட் பண்ணியிருக்கோம். அந்த மேண்டல்ன்ற சப்ஸ்டன்ஸ் வந்து என்ன பண்ணோம்னா, தன்னை சுற்றி ஒரு கால்கேரியஸ் ஷெல்லு, இப்போ நத்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கூடு இருக்குது இல்லையா, ஒரு ஓடு மாதிரி, அதை தான் வந்து என்னென்னு சொல்கிறோம், கால்கேரியஸ் ஷெல்லுன்னு சொல்கிறோம். ஸோ இதில் வந்து செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் தான் நடக்கும். அடுத்து லாஸ்ட்டு ஃபைலம், இன்வெர்டிப்ரேட்டில் இருக்கக்கூடிய லாஸ்ட்டு ஃபைலம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, எக்கினோடெர்மேட்டா. எக்கினோடெர்மேட்டான்னு சொல்லி பார்த்தோன்னா, எக்கின்ஸ்னா ஸ்பைன்ஸ், முட்கள்னு அர்த்தம், டெர்மேட்டானா ஸ்கின்னு அர்த்தம். ஸோ இதோட ஸ்கின்னில் முட்கள் இருக்குது. எந்தெந்த ஆர்கானிசத்தினுடைய ஸ்கின்னில் மேலே முட்கள் இருக்கோ அதை வந்து எக்கினோடெர்மேட்டான்ற இந்த ஃபைலத்தில் குரூப் பண்ணிவிடுவாங்க. ஸோ இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து ஸ்டார்ஃபிஷ், சி அர்ச்சின், பிரிட்டில் ஸ்டார், சி குக்கும்பர் அண்ட் சி லில்லி ஆர் த எக்ஸாம்பிள்ஸ். ஸோ இது மோஸ்ட்லி எங்கே இருக்கும்னா, மெரைன் ஃபார்ம்ஸில் தான் இருக்கும். மெரைன்னா கடலில் இருக்கக்கூடியது. ஸ்பைன்ஸ் அண்ட் ஸ்பிக்யூல்ஸ் ஆர் ப்ரெசன்ட். ஸ்பைன்ஸ்னால் நான் சொன்னேன் இல்லையா, முட்கள் இல்லைனா சொர சொரன்னு இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஸ்பிக்யூல்ஸ் எல்லாம் அது பாடி ஃபுல்லாக ப்ரெசன்ட் ஆகிருக்கும். அண்ட் தே ஆர் ஹேவிங் வாட்டர் வாஸ்குலர் சிஸ்டம், டியூப் ஃபீட்டு, நடக்கிறதுக்கு வந்து கால் வந்து டியூப் ஃபீட்டு மாதிரி இருக்கும். தே ஆர் ஃபார் ஃபீடிங் அண்ட் ரெஸ்பிரேஷன், லோக்கோமோஷனுக்கெல்லாம் இந்த டியூப் ஃபீட் யூஸ் ஆகுது. தே ரீப்ரொடியூசஸ் பை செக்ஷுவல் மெத்தட். அண்ட் த நெக்ஸ்ட்டு ப்ராட் குரூப் இஸ் வெர்டிப்ரேட்ஸு. அடுத்து இருக்கக்கூடிய சப்ஃபைலத்தை நம்ம என்னென்னு சொல்கிறோம், வெர்டிப்ரேட்ஸுன்னு சொல்கிறோம். இந்த ஃபைலம் வெர்டிப்ரேட்டால் பேஸ்ட் ஆன் சர்டன் டிஃப்ரென்சஸ் த ஆர்கானிசம், ஆல் த அனிமல்ஸ் ஹேவிங் பேக் போன் ஆர் கிளாசிஃபைடு இன்டு என்ன, ஃபைவ் கிளாஸஸாக பிரிச்சிருக்காங்க. ஸோ அனிமல்ஸ் ஹேவிங் பேக் போன் ஒன்று, வித்தவுட் பேக் போன் சொன்னேன் இல்லையா, வித்தவுட் பேக் போன் அதாவது இன்வெர்டிப்ரேட்டை ஒன்பது குரூப்பாக பிரிச்சிருக்காங்கன்னு சொன்னேன். அடுத்து இந்த கார்டேட்டா வெர்டிப்ரேட்டான்ற இந்த ஆர்கானிசத்தை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அது எங்கே இருக்குது, ஸ்கேல்ஸ் ப்ரெசன்ட் ஆயிருக்கா, ஹேர் ப்ரெசன்ட் ஆயிருக்கா, இல்லை ஃபெதர் ப்ரெசன்ட் ஆயிருக்கா, கோல்டு பிளட்டடா, வார்ம் பிளட்டடான்ற இந்த கேரக்டர்லாம் பேஸ் பண்ணி இந்த முதுகெலும்பு இருக்கக்கூடிய அதாவது பேக் போன் இருக்கக்கூடிய ஆர்கானிசம் ஆர் அகெயின் கிளாஸிஃபைட் இன்ட்டு ஃபைவ் டிஃப்ரெண்ட் கிளாஸஸ். அந்த ஃபைவ் டிஃப்ரெண்ட் கிளாஸஸை பற்றி தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு கிளாஸ் பார்த்தீங்கன்னா பைசஸ். ஓகே, பைசஸ் இஸ் நத்திங் பட் ஃபிஷஸ் எல்லாமே இந்த குரூப்பில் வந்துடும். ஷார்க், கேட்லா அண்ட் தென் முல்லட், திலாப்பியா, இதெல்லாம் ஃபிஷஸ்க்கு சில எக்ஸாம்பிள் மட்டும்தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே எங்கே இருக்கும்னா அக்வாட்டிக்கு. மீனெல்லாம் எங்கே இருக்கும், அக்வாட்டிக்கில் இருக்கும், தண்ணியில் இருக்கும். இது எல்லாமே வந்து கோல்டு பிளட்டட் ஆர்கானிசம். ஓகே, கோல்டு பிளட்டட் ஆர்கானிசம்னாக்கா குளிர் இரத்த பிராணிகள்னு பேர். வித் போட் ஷேப்பு, இதோட பாடி வந்து எப்படி இருக்கும்னா போட் ஷேப்பில் இருக்கும். ஒரு மீனை எடுத்து இப்படி வச்சு வரைஞ்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போட் மாதிரி இருக்கும், போட் ஷேப்டு பாடி இருக்கும். ஜாஸ் ப்ரெசன்ட் ஆகிருக்கும், தாடைகள் ப்ரெசன்ட் ஆகிருக்கும். லோக்கோமோஷன் பை பேர்ட் அண்ட் மீடியன் ஃபின்ஸ், அதுக்கு ஃபின்ஸ் இருக்குது இல்லையா, துடுப்புன்னு சொல்கிறோம் பாருங்கள், அதுதான் அந்த துடுப்புக்கள் மூலமாக என்ன பண்ணோன்னாக்கா ஸ்விம் பண்ணோம் தண்ணியில், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ணோம். அண்ட் தே யூஸ் டு ரீப்ரொடியூஸ் பை செக்ஷுவல் மெத்தட். ஸோ ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய அந்த பேக் போன் இருக்கக்கூடிய அனிமல் எங்கே மட்டும்தான் வாழும், தண்ணியில் மட்டும் வாழும். இதுக்கு எடுத்துக்காட்டு வந்து என்னென்னு சொல்கிறோம், மீன்கள்னு சொல்கிறோம். செகண்ட் கிளாஸ் பார்த்திங்கன்னா ஆம்ஃபிபியா. ஆம்ஃபிபியான்னா தண்ணியில் இருக்கக்கூடிய, தண்ணியில் மட்டுமே உயிர் வாழ்ந்துட்டுருக்கக்கூடிய அனிமல்க்கு அடுத்தபடியாக நீரிலும் நிலத்திலும், அதாவது லிவிங் இன் வாட்டர் அண்ட் ஆல்சோ ஆன் லேண்டுன்ற மாதிரி பிரிச்சிருக்காங்க. எக்ஸாம்பிள் ஃப்ராக், டோடு, சல்மாண்டர் அண்ட் சிசிலியன்னு பேர். ஸோ இந்த ஆம்ஃபிபியஸ்னு பேர், ஏன் ஆம்ஃபின்னா ரெண்டுன்னு அர்த்தம், பியஸ்னா லைஃப், டூ மோட் ஆஃப் லைஃப், தண்ணிலேயும் இருக்கும் தரையிலையும் இருக்கும்னு அர்த்தம் அதுக்கு. ஸோ தே ஆர் ஆல்சோ கோல்டு பிளட்டட் ஆர்கானிசம். டூ பேர்ஸ் ஆஃப் லிம்ஸ் இருக்கும், அங்கே ஃபின் இருந்தது மீனுக்கு, ஆனால் இங்கே இதுக்கு வந்து லிம்ஸ் இருக்கும், கால்கள் வந்து இருக்கும். இதுவும் எப்படி ரீப்ரொடியூஸ் பண்ணோன்னா செக்ஷுவல் மெத்தடில் ரீப்ரொடியூஸ் பண்ணோம். அந்த நெக்ஸ்ட்டு தேர்டு கிளாஸ் இஸ் ரெப்டீலியா. ரெப்டீலியான்னு எடுத்துட்டிங்கனாக்கா உங்களுக்கு ஃபுல்லாக லேண்டில் வாழக்கூடிய ஆர்கானிசம். இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து லிசர்ட், ஹவுஸ் லிசர்ட், கார்டன் லிசர்ட், ஓனான்னு சொல்கிறோம் இல்லையா, அது வீட்டில் இருக்கக்கூடிய பல்லி, டர்டில்ஸ், டாட்டாய்ஸ், ஸ்னேக்ஸ் அண்ட் க்ரோக்கடைல்ஸு. ஸோ தீஸ் ஆர் ஆல்சோ கோல்டு பிளட்டட் ஆர்கானிசம். ஆனால் இதுக்கு வந்து என்ன இருக்கும்னா உள்ளுக்கு லங்ஸ் இருக்கும். மற்ற ரெண்டுக்குமே வந்து ஃப்ராகுக்கு லங்ஸும் இருக்குது, ஃபிஷ்ஷுக்கு வந்து என்ன இருக்காது, உனக்கு லங்ஸு இருக்காது. இது வந்து லங் ப்ரீத்திங் ஆர்கானிசம்.
body full of scales present ஆயிருக்கும் pentadactyl limb pentadactyl னாக்கா உங்களுக்கு நாலு கால் இருக்கும் ஒரு வால் இருக்கும் பெண்டானா அஞ்சுன்னு அர்த்தம் ஸோ அந்த அஞ்சு மூலமாக அது மூவ் பண்ணோம் அடாப்டட் ஃபார் கிளைம்பிங் மேலே ஏறுறதுக்கு அடாப்ட் ஆகிருக்கும் ரன் பண்ணோம் பேட்லிங் ஓவி பேரஸ் அனிமல் ஓவி பேரஸ்னால் முட்டையிட்டு குஞ்சு பொறிக்கக்கூடிய ஆர்கானிசத்தை நாம் என்னென்னு சொல்லுவோம் ஓவி பேரஸ்ன்னு சொல்லுவோம் அடுத்து ஃபோர்த்து கிளாஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏவ்ஸ் ஓகேவா ஏவ்ஸுக்கு வந்து எக்ஸாம்பிள் வந்து வேடர் பேர்டு ரோலர் பேர்டு ஆல் டைப்ஸ் ஆஃப் பேர்டு ஆஸ்ட்ரிச் கிவி ஸ்பேரோலேருந்து எல்லா பறவைகளும் ஏவ்ஸ் குரூப்பில் வந்துடும் ஏவ்ஸ் வந்து வார்ம் பிளட்டட் அனிமல் ஓகே வார்ம் பிளட்டட் அது கோல்டு பிளட்டட் சொன்னால் குளிர் ரத்த பிராணின்னு சொன்ன இல்லையா இது வந்து வெப்ப ரத்த பிராணிகள் பாடி டெம்பரேச்சரை ஒரே மாதிரி வச்சுக்கும் எந்த இடத்துல இருந்தாலும் அதுக்கு பேர் தான் வெப்ப ரத்த பிராணிகள் வார்ம் பிளட்டட்னு அர்த்தம் எக்ஸோஸ்கெலிட்டன் ஆஃப் ஃபெதர்ஸ் பாடி ஃபுல்லாக எப்படி இருக்கும்னா ஃபெதர்ஸ் இருக்கும் பறக்கக்கூடியதுக்கு அடாப்ட் ஆகிருக்கும் போன்ஸ் வந்து ஸ்பாஞ்சியாக இருக்கும் ஏன்னா போன் வெயிட்டாக இருந்தால் பறக்க முடியாது இல்லையா அதனால் ஸ்பாஞ்சி போன்ஸாக இருக்கும் அந்த ஸ்பாஞ்சி போனுக்குள்ளார ஏர் கேவிட்டி இருக்கும் அது ஃபுல்லாக ஏர் வந்து ப்ரெசன்ட் ஆகிருக்கும் இதோட ஐஸ் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் ஏன்னா மேலேருந்து பறக்கும் பொழுது கீழே இருக்கிற தரையில் இருக்கிறது வரைக்கும் எல்லாம் தெரியணுன்றதுக்காக தி ஆர் ஹேவிங் பவர்ஃபுல் ஐஸு ரீப்ரொடக்ஷன் வந்து செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் தான் ஓவி பேரஸ் மீன்ஸ் ஓவி பேரஸ்னா முட்டையிட்டு குஞ்சு பொறிக்கக்கூடியதாக இருந்ததுனாக்கா அதுக்கு பேர் என்னன்னு சொல்கிறோம் நாம் ஓவி பேரஸ்னு சொல்கிறோம் அண்ட் தென் லாஸ்ட்டு கிளாஸஸ் மெமாலியா மெமாலியாக்கு எக்ஸாம்பிள் உங்களுக்கு எல்லாமே தெரியும் நாயிலிருந்து பூனை டைகர் ஜீப்ரா மேன் கேங்க்ரூ பிளாட்டிபஸ் இது எல்லாமே மேமல்ஸில் வந்துடும் தே யூஸ் டு லிவ் ஒன்லி ஆன் லேண்டு ஓகே அதனால் இதை என்னன்னு சொல்கிறோன்னா டெரஸ்ட்ரியல் அனிமல் வார்ம் பிளட்டட்னா சொல்லிட்டு என்னது வெப்பரத்த பிராணி அதாவது தே காண்ட் ஏபிள் டு சேஞ்ச் தர் பாடி டெம்பரேச்சர் அதை தான் வார்ம் பிளட்டட்னு சொல்வோம் இதுக்கு வந்து எக்ஸ்டர்னல் இயர் காது இருக்கும் மஸ்குலர் டயஃப்ரம் இருக்கும் உதரவிதானம் சொல்லுவோம் அதாவது வயிற்றுக்கும் நெஞ்சுக்கும் இடைப்பட்ட பகுதியை வந்து நம்ம என்னென்னு சொல்லுவோம் டயஃப்ரம்னு சொல்லுவோம் அதே மாதிரி நான் நியூக்ளியேட்டட் ஆர்பிசி இருக்கும் ஹெட்ரோடான்டபல் அதாவது டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டீத் இருக்கும் அது டிப்பிடான்டென்டிஷனாக இருக்கும் சில ஆர்கானிசத்தில் டூ டைப்ஸ் ஆஃப் டீத் மட்டும் இருக்கும் மற்ற சில ஆர்கானிசத்துலேருந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டீத் இருக்கும் விவி பேரஸ் விவி பேரஸ் மீன்ஸ் கிவ் பர்த் டு யங் ஒன்ஸ் குட்டி போடக்கூடிய எல்லா ஆர்கானிசத்தும் நாம் என்னென்னு சொல்வோம் விவி பேரஸ்னு சொல்வோம் ஸோ இது எல்லாமே வந்து யாருனுடைய கேரக்டர்ஸு கார்டேட்டாவினுடைய கேரக்டர்ஸ் பட் சில டிஃப்ரென்சஸை பேஸ் பண்ணி ஆல் தீஸ் கார்டேட் அனிமல்ஸ் தட் மீன்ஸ் அனிமல்ஸ் ஆர் ஹேவிங் பேக் போன் ஆர் கிளாஸிஃபைட் இன்டு ஃபைவ் டிஃப்ரெண்ட் கிளாஸஸ் பேஸ்ட் ஆன் தர் சர்டன் டிஃப்ரென்சஸ் ஓகே இது வரைக்கும் நான் உங்களுக்கு அனிமல்ஸ் பார்ட் வரைக்கும் நடத்தியிருக்கேன் பேசிஸ் ஆஃப் கிளாஸிஃபிகேஷனில் ஓகேவா